ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாண்டியன் சேனல். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி சாப்பிடணும் எப்படி சாப்பிடக்கூடாதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதற்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ முக்கியமாக வீட்டில் உள்ள அம்மாக்களுக்காக. நான் சொல்லும் இந்த விஷயம் எல்லாம் தெரிந்திருக்கும், இருந்தாலும் இப்போது இருக்கும் இன்றைய தலைமுறைக்கு பயன்படும் என்ற எண்ணத்தில் இதை பற்றி கூறியுள்ளேன். உணவு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் எவ்வளவு முக்கியமானது என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நாம் சாப்பிடும் உணவில் இறைவன் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. எனவே உணவுக்கான மரியாதை நாம் வழங்க வேண்டும். நாம் சாப்பிடும்போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான 5 விஷயங்களை மட்டும் இங்கே பார்க்கலாம். நாம் சாப்பிடுவதற்கு முன் கை, கால், வாய் போன்றவற்றை நீரால் சுத்தம் செய்வதால் நோய் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். நாம் சாப்பிடும்போது இடையிடையே பேசிக்கொண்டு சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடுவதால் நம் உணவு குழாயில் உணவு அடைத்து கொண்டு உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம். அதனால் தயவு செய்து நாம் உண்ணும்போது போனில் பேசிக்கொண்டோ அல்லது பக்கத்தில் பேசிக்கொண்டோ சாப்பிடக்கூடாது. சூரிய உதயத்தின் போதும் அல்லது சூரியன் மறையும் போதும் சாப்பிடக்கூடாது. இருட்டுப்படும் இடங்களில் சாப்பிடக்கூடாது. நாம் சாப்பிடும் தட்டை மடியில் வைத்து கொண்டோ அல்லது டிவி பார்த்து கொண்டோ சாப்பிடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.